பார்ப்போம். எஸ்ஆர் ஸ்ரீ ஏகேஎம்மில் சண்டை போடுகிறார். எஸ்ஆர் ஸ்ரீ ரைடர் ராகுல் ஆக் வைத்துக் கொண்டிருக்கிறார். டெச்சார்ட் அவனை பார்த்து விட்டார், சுடுகிறார். சுட்டு காமிச்சு கொடுக்குறியே குமார். எஸ்ஆர் ஸ்ரீ அடிச்சிருக்கலாம். ரைடர் ராகுல் டெச்சார்ட் ரைடர் ராகுல் ஒரு கில் எடுத்து விட்டாரடா. அதுக்குள்ள ஈஸியாக டெச்சார்ட் கில் எடுப்பதற்குள் ரைடர் ராகுல் கில் எடுத்து விட்டான். ஒரு கிரெனேடை வீசுகிறார். இந்த கிரெனேடு விழுந்தது, ஆனால் சரியாக விழவில்லை. அடிக்கிறான் ரைடர் ராகுல். அம்மாலே வெறித்தனமா அடிக்கிறான் ரைடர் ராகுல். இவன் தலைவன் இல்லை, அடிமை என்று நிரூபிக்கிறான். சீனிவாசை அடிமையாக்கிறான் ரைடர் ராகுல். சீனிவாசும் யாரும் இல்லாது டெச்சார்ட் மாட்டிக்கொண்டால் 1 HP டெச்சார்ட் இருக்கு. ஒரு அடி அடியடா மானுடா, என்ன மானுடா. அடி டெச்சார்ட் 1 HP சீனிவாசை கொன்று விட்டார் டெச்சார்ட். இந்த டெச்சார்ட் எப்படி என்றால் ஓசி கில்லுக்காக ஆடுகிறான் இந்த டெச்சார்ட். ரைடர் ராகுல் நைஸ் ரைடர் ராகுல் நன்றாக விளையாடுகிறார். என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம். 2 பேரும் ஒன்னா ஏறுறாங்க. வேரோஸ்க்கு அந்த சைடு வரான். டெச்சார்ட் தனியா போனா செத்துருவ. தனியா போனா சாவு நிச்சயம் டெச்சார்ட் உனக்கு. தனியா போனா சொல்லிட்டே இருக்கேன். ரைடர் ராகுல் அங்கிருந்து ஒரு என்கவுண்டர் வச்சுட்டாப்பா. வேற மாதிரி ஆடுறான் ரைடர் ராகுல். ஆன் ஃபயர். வேற மாதிரி ஆடுறான் பயப்புள்ள. வேற மாதிரி. சீனிவாஸ் அங்கேயே இருக்கா. ரைடர் ராகுல் இப்படி இருந்தா செத்துட்டான். டெச்சார்ட் என்ன பண்றாப்புல. டெச்சார்ட் 1 HP டெச்சார்ட் வஸ்டாக விளையாடுகிறான் டெச்சார்ட். இவர்கள் 2 பேரும் ஒளிந்து கொள்கிறான். ரைடர் ராகுல் வேற மாதிரி ஆடிக்கொண்டிருக்கிறான். டெச்சார்ட் லூசு கூதை மாதிரி விளையாடுறான். எஸ்ஆர் ஸ்ரீ 2-3 பாயிண்ட் தான் எடுத்து கொண்டிருக்கிறார். டெச்சார்ட மாட்டிக்கொள்வான் ஸ்ரீனிவாஸ். டெச்சார்ட் அங்கே இருக்கிறான், லெப்டில் இருக்கிறான். டெச்சார்ட் இருக்கு, சரியாக அடிக்க தெரியவில்லை. ஸ்ரீனிவாசிடம் மாட்டிக்கொண்டான். ஸ்ரீனிவாசை போட்டு விட்டான் டெச்சார்ட். அருமையான ஆட்டம். டெச்சார்ட் முதலாக ஏறி வந்து ஆடி இருக்கிறான். டெச்சார்ட் அங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறான். ஸ்ரீனிவாஸ் அதை கணித்து செல்கிறான் என்று நினைக்கிறேன். டெச்சார்டிட உடம்பு தெரிகிறது. சீனிவாசன் டெச்சார்டை மிஸ் ஆயிட்டான் டெச்சார்ட். இவன் நேடு வீசும் சத்தம் கேட்டு அவன் ஓடிவிட்டான். ராகுல் அருமையாக ஆடுறான்ப்பா. வேற மாதிரி ஆடுறான் தலைவன். வேற ரகம். அமுகு டுமுகு அமால் டுமால் என்று ஆக்குறான் ஸ்ரீனிவாசை. டெச்சார்ட் அங்கே சாகிறான். டெச்சார்ட் இருக்கு நேருக்கு நேர் ஃபைட் எடுக்க தெரியவில்லை என்று நினைக்கிறேன். கூதி மாதிரி ஆடுறான். பார்ப்போம். ராகுல் இங்கே இருக்கிறான். சீனிவாஸ் எனக்கு தெரிஞ்சு 3x போட்டது தான் தப்புன்னு நினைக்கிறேன். ஸ்கோப்பை மாற்றிருந்தால்னா அவர் கொஞ்சம் சான்ஸ் இருக்கு சீனிவாஸுக்கு. 3x வெஸ்ட் ப்ரோ. டெச்சார்ட் ஓப்பன்ல ஓடுறான். சீனிவாஸ் பார்த்துட்டான், அடிச்சிட்டான். 1 HP. இப்போ ரைடர் ராகுல் புஷ் பண்ணா சீனிவாசை காலி பண்ணலாம். என்ன பண்றான் ராகுல் பார்ப்போம். ராகுல் அவனை பொண்ணு பார்க்குற வீட்டில் நடக்கிறா போல் நடக்கிறான். ஸ்ரீனிவாஸ் ராகுலை ஸ்பாட் பண்ணிட்டா. ராகுல் AW வச்சிருக்கா. அவுட் ஆஃப் சிலபஸில் வந்த கொஸ்டினை போல் AW வைத்துக் கொண்டு ஸ்ரீனிவாசை அடிக்க வரலாம் என்று நினைத்தான். ஸ்ரீனிவாஸ் அவனை பட்டி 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 ஆக்கி கொண்டான். வேண்டாம் 3x வேண்டாம், நமக்கு ரெட் டாட்டே போதும். ஸ்ரீனிவாஸ் தப்பு பண்றாய். ராகுலை பொட்டியாக்கி விட்டான். டெச்சார்ட் போட்ட மாதிரி ஆடுகிறான். வெளில ஏறி ஆட மாட்டான். கொஞ்சம் ஹெசிடேட். ராகுலை பார்த்து விட்டான். ராகுலை சீனிவாஸ் பார்த்து விட்டான். ராகுலை சூத்தடித்து விட்டான். 1 HP ஸ்ரீனிவாஸ் மிஸ் பண்ணிட்டேன் மச்சான். மிஸ் பண்ணிட்டேன். ரெண்டு சான்ஸ் மிஸ் பண்ணிட்டேன். 2 பேரும் தூக்கி இருக்கலாம். அப்படியே லட்டு மாதிரி தூக்கி இருக்கலாம்.
ராகுல் அங்கதான் இருக்கிறான். ஸ்ரீனிவாசனுக்கு சம அடி 1 HP. ரைடர் ராகுல் வேஸ்டாக புல்லட் வேஸ்ட் பண்றான். டெட் ஷாட் லூசு குதி மாதிரி ஆடிட்டு இருக்கான். இல்ல வேணாம் வேணாம் வேணாம், நேடு வேணாம். டெட் ஷாட் லெஃப்ட்ல புஷ் பண்ணிட்டான், லெஃப்ட்ல ஏறிட்டான் டெட் ஷாட். அவனுக்கு 1 HP கூட கம்மியாகல சீனி. அவன் வெறித்தனமா அடிக்கிறான். ரைடர் ராகுல் வெறித்தனமா அடிக்கிறான். ரைடர் ராகுல போட்டான். டெட் ஷாட் இப்படி போட்டான். அவரோட பொட்ட ஆட்டத்தை திருப்பி வெளிப்படுத்துகிறார் டெட் ஷாட் பொட்டைத்தனமாக விளையாடுகிறார். நேருக்கு நேராக ஃபைட் எடுக்க தெரியாமல் பின்னாடி வழியாக வந்து ஸ்ரீனிவாசை அடிக்கிறார். அரை ஹாஃப் மேட்ச் முடிந்து விட்டது. புள்ளி பட்டியலில் ரைடர் ராகுல் அணி முதலிடத்தில் இருக்கிறது. டெட் ஷாட் இவர் என்ன மாயம் செய்கிறார் அவர் புல்லட் இல்லாத காரணத்தால் அவளே செத்து விட்டார். ஓ மை காட், அதை நான் பார்த்து விட்டேனடா. டெட் ஷாட் அது ரெக்கார்டும் ஆகிவிட்டது. ரைட் சைடில் இருக்கிறார் இவர், இன்னும் லெஃப்ட் சைடில் ஸ்கோப் போடுறார். ரைடர் ராகுல் தப்பாக ஆடுகிறார். ரைடர் ராகுல் தப்பாக ஆடுகிறாய் சொன்னேனடா. என்னடா 1 பாயிண்ட் வித்தியாசத்தில் இருக்கிறார்கள். இப்போ டெட் ஷாட் செல்வோம். டெட் ஷாட் ஏறவே மாட்டேங்கிறான்ப்பா. ரைடர் ராகுல் ஏறுறான், அவன் ஹிட்டு கொடுக்குறான். ஸ்ரீனிவாசுக்கு 1 HP இருக்கான். அந்த டெட் ஷாட் போட்டு கில் எடுத்துக்கிறான். 5 கில்லு ஓசி கில்லை அப்படிதான் எடுத்தான் இவன். ஆடி சர்ற வெடி என்று அடித்தான். புல்லட் பாய்கிறது. டெட் ஷாட் வீட்டுக்கு சென்று வா, நாளை வா, இன்று போய் நாளை வா என்ற மாதிரி அனுப்பிவிட்டான் டெட் ஷாட்டை ஸ்ரீனிவாஸ் ஏன் ஒளிந்து கொண்டு ஆடுறான்? அவர்கள் 2 பேரும் பாட்டு பயல்கள். அவர்களை ஏறி மிதித்து ஜிங் ஜல் ஜக் என்று அடிக்க வேண்டாம். கரெக்டா ஒரு ஸ்லைட போட்டா மாட்டிக்கினா நடுவில் மாட்டிக்கிட்டான் ஸ்ரீனிவாஸ். ஆனாலும் டெட் ஷாட் 1 HP. அங்கேயே ஏன் டெட் ஷாட் இருக்கிறான் என்றுதான் தெரியவில்லை. 1 HP என்று தெரிந்ததும் அங்கேயே இருக்கிறான். லெஃப்ட் ரைட் என்று கரெக்டாக ஆடுகிறார்கள் இவர்கள். ஸ்ரீனிவாசை ஒன்றாக 2 பேருக்கும் அழைத்து இருக்கிறார்கள். இவர்கள் மிகவும் தந்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். ஸ்ரீனிவாசின் தந்திரம் இவர்களிடம் செல்லுமா? அங்கே இருந்து அடிக்கிறார். டெட் ஷாட் 1 HP காலி. ஸ்ரீனிவாஸ் நல்ல ஆட்டம் நன்றாக செல்கிறது. ஆனால் டெட் ஷாட் அதிசயமாக ஏறுகிறார். அவர் பொட்டைத்தனமாகத்தான் விளையாடுவார். அவர் ஏறி ஆடுகிறார். முடித்து விட்டார். ஷானவாஸ் தப்பான டிசிஷன் எடுத்துட்டான். 2 பேரும் அங்கே இருக்கின்ற என்று தெரிந்த போதும் இவன் ஏறி இருக்கிறான். அதுதான் மிகவும் தப்பு. நல்ல யுக்தியை கையாள்கிறார். 2 கில் சான்ஸ் இருக்கு. டெட் ஷாட்டை முடித்து விட்டார். டெட் ஷாட் விவரம் தெரியாத பையனாக இருக்கிறார். ராகுல் ஏம் செய்கிறான். ஷானவாஸ் வெறித்தனமாக கில். பாயிண்ட் ஈக்குவலாகி இருக்கிறது. 14 ஆட்டம் சூடு பிடிக்கிறது. இன்னும் 1.5 நிமிடம் தான் இருக்கிறது. 14 2 பேரும் சமமாக இருக்கிறார்கள். இவர்களில் யார் தந்திரக்காரர்கள் என்று இன்னும் 1.5 நிமிடத்தில் தெரிந்துவிடும். ஸ்ரீனிவாஸ் மிகவும் தந்திரக்காரனா அல்லது ராகுல் டெட் ஷாட் தந்திரக்காரர்களா? ஷானவாஸ் பார்த்து விட்டான். ராகுலை நொறுக்கி இருப்பான். டெட் ஷாட் இல்லை தவறு. ராகுலுக்கு ஹெல்த் கம்மி, நீ புஷ் பண்ணியிருக்கணும். தவறு செய்து விட்டாயடா. இன்னும் 1 நிமிடம் இருக்கிறது. போட்டி விறுவிறுப்பாக இருக்கிறது. 14 என்று ஷானவாஸ் இங்கிருந்து அடிக்கலாம். ஷானவாஸ் டெட் ஷாட் சுட்டு விட்டான். நல்ல ஆட்டம். டெட் ஷாட் முதல் முறையாக ஏறி வந்து அடித்திருக்கிறான். நல்ல ஆட்டம். ஸ்ரீனிவாஸ் என்ன செய்கிறான் என்று அடி வாங்குகிறானடா. ராகுல் ரைட் சைடில் இருக்கிறான் என்பது ஷானவாஸுக்கு தெரியவில்லை. இன்னும் 40 வினாடிகளே இருக்கிறது. டெட் ஷாட் அடி வாங்குகிறான். அடித்து விட்டான். நல்ல ஆட்டம். 15 ஈக்குவலாக போகிறது. போட்டு விட்டான் ஸ்ரீனிவாஸ். அருமையடா. ஏறுகிறான். டெட் ஷாட் ஏறுகிறான். அவர்கள் ஒரு பாயிண்ட் தேவை என்று ஏறுகிறார்கள். லெப்டில் இருக்கிறான். நீ அதை பார்க்க வேண்டும். இன்னும்
14 வினாடிகளே இருக்கிறது. ஸ்ரீனிவாஸ் என்ன செய்ய 2 பேரும் ஏறுகிறார்கள். ஸ்ரீனிவாஸ் என்ன செய்கிறான் என்று பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இன்னும் 7 செகண்டுகள், 5, 4, அவ்வளவுதான். அவர்கள் மேட்சை கைவிட்டார்கள். என்ன கொடுமை, என்ன கொடுமை, என்ன கொடுமை. சிறப்பு சிறப்பு சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறான் ஸ்ரீனிவாஸ்.